வணக்கம், நான் உங்கள் விலாசவாதியார். இன்றைக்கி நம்ம மதுரையில் எல்டிசி ரோடு, லேடி டோக் காலேஜ் ரோடில் இருக்கக்கூடிய வாழை மெஸ் அண்ட் கேட்டரர்ஸ் அப்படிங்கிற ஒரு ஹோட்டலில் போய் தான் நம்ம சாப்பிட போகிறோம். உள்ளே போய் பார்த்தோம், நல்ல வீடை நல்லபடியாக என்ன செஞ்சுருக்காங்க, மாடிஃபை பண்ணி வச்சுருக்குறாங்க. சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்குறாங்க. மதுரை மெஸ்ஸு அப்படின்னு சொன்னாலே அந்த வீட்டு முறைப்படி சாப்பாடு இருக்கும், அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். கொஞ்சம் ஆர்டிஸ்டிக்காக நல்ல மண் பாண்டங்கள், மண் பானையில் செஞ்சக்கூடிய பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம அங்கே போனோம். லேடிஸ் இதை வந்து நிர்வகிக்கிறாங்க, பெண்கள் இதை நிர்வகிக்கிறாங்க. வீட்டு முறைப்படி ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. நம்ம ஆர்டர் பண்ணது என்னலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஈரல் ஃப்ரை கேட்டிருந்தோம், ஈரல் தந்தாங்க. மட்டன் கோலா கேட்டிருந்தோம், மூளை கேட்டிருந்தோம், மீன், நெய் மீன் ஃப்ரை வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இது தவிர அவங்க சாப்பாட்டுக்குன்னு கொடுக்கக்கூடிய 2 கூட்டு கொடுத்தாங்க. மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு நமக்கு சாப்பிட்றதுக்கு கொடுத்தாங்க. இது எல்லாம் எவ்வளவு ரேட்டு என்னையாது அப்படிங்கிறது நீங்கள் பின்னாடி பார்க்கலாம். அதையும் நான் இந்த வீடியோவுடைய கடைசியில் சொல்கிறேன். உண்மையிலே ஆச்சரியப்படுவீங்க. இது எல்லாத்தோடு சேர்த்து நம்ம ஆம்லேட்டும் கேட்டிருந்தோம், கொண்டு வந்தாங்க. சரி, இப்போ சாப்பாடை பொறுத்தவரையில் வீட்டு முறைப்படி செஞ்சுருந்ததுனால எந்த விதமான சுவையூட்டிகள் அதிகப்படியாக சேர்க்கலை. டேஸ்ட் எல்லாமே ரொம்பவே தரமாக இருந்துச்சு. அதிகமான காரமும் இல்லை, காரம் இல்லாமலும் இல்லை. வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சு. சாப்பிட்டா நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருந்துச்சு, அவ்வளவு திருப்தியாக இருந்துச்சு. இங்கே வந்து ஏசி ஹாலும் இருக்குது, நான் ஏசியும் இருக்குது. ஃபேமிலியாக வர்றவங்களுக்கு தகுந்த மாதிரியான செட்டப்பில் இருக்கிறதுனால ஃபேமிலியாக வந்து சாப்பிடலாம். டேஸ்ட்டு சின்ன குழந்தைங்களுக்கும் பிடிக்கிற மாதிரியாக இருக்குது. அதனால் இனிமேல் நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரேட் எவ்வளவாச்சு அப்படிங்கிறத பில்லோடு உங்களுக்கு போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. தொடர்ந்து உங்களோட இணைஞ்சிருக்கிறோம். விடைபெறுறேன். வலசை வாத்தியார்.